ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, யோசிக்காமல் இந்த எண்ணெய் தொட்ட உன் வாழ்க்கையில நிச்சயமாக எண்ணற்ற விஷயங்கள் அதிசயமாக நிகழத்தான் போகுது. அதுவும் இன்று இரவுக்குள்ளாகவே எல்லா நல்ல விஷயங்களையும் இந்த வராகி அம்மா உனக்கு நடத்தி கொடுத்துட்றேன். உன்னை சுத்தி இருக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருக்காங்க, ஒவ்வொரு மாதிரி பேசுறாங்க நினைச்சுதானே யோசிக்கிற. சில மனிதர்கள் நல்லதை சொல்வார்கள், நல்லதை பேசுவாங்க, நல்லா பழகுவாங்க. ஆனா சில பேரு நல்லா பேச மட்டும்தான் செய்வாங்க, நல்லா பழக மாட்டாங்க. ஆனா நல்ல செயல்களையும் செய்ய மாட்டார்கள் என்பதுதானே உண்மை. விஷத்தோடு பிறந்த அந்த பாம்பின் பிறவி குணத்தை போலதான் சில மனிதர்கள் பிறக்கும் போதே தான் தான் பெரியவன், தனக்கு தான் எல்லாம் தெரியும் என்ற ஆணவத்தோடும் அகங்காரத்தோடும் இருப்பார்கள். அவங்க அவ்வளவு சுலபமா யாருக்கும் மதிப்போ மரியாதையோ கொடுக்க மாட்டாங்க. யாருக்கும் உதவி செய்யணும், நல்லது செய்யணுன்ற எண்ணமும் அவர்களுக்குள்ள இருக்காது. அப்படிதான் நான் உன்னை சுற்றி இருக்கும் மனிதர்களையும் சரி செய்து அவர்கள் மூலமாக உனக்கான சந்தோஷத்தை தரப்போறேன். இதைதான் நான் அதிசயமும் அற்புதமும் என சொன்னேன் என் செல்லமே. ஒரு பெண் என்பவள் 5 நிமிஷத்துல சமாதானம் ஆகி அமைதி ஆயிட்டாங்கன்னா அது நிச்சயமாக தாயாகத்தான் இருப்பாள். இதுவே ஒரு பெண்ணை சமாதானம் செய்யறதுக்கு 15 நிமிஷம் ஆகுதுன்னா அது கூட பிறந்த சகோதரியாக இருக்கும். இதுவே ஒரு பெண்ணை 30 நிமிஷம் வரைக்கும் சமாதானம் செய்ய வேண்டிய தேவை இருக்குன்னா அது உன்னுடைய தோழியாக இருக்கலாம். 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஆகியும் கூட சமாதானப்படுத்த முடியவில்லை என்றால் அது உன்னை நேசித்த உனது காதலனாகவோ காதலியாகவோ இருக்கலாம். ஆனால் உனக்கு சமாதானம் செய்யறதற்கு சந்தர்ப்பமே கொடுக்காதவள் உனது மனைவிதானே. அப்படிதானே நீ நினைச்சுக்கிட்டு இருக்க. நீ நினைச்சதற்கு மாறாக உன்னுடைய குடும்பத்துல உன்னுடைய துணை உன் மேல எந்த அளவுக்கு அன்பும் பாசமும் வச்சிருக்காங்கன்றது எனக்கு தெரியும். எல்லா சமயங்களிலும் எல்லா கஷ்டங்களையும் தெரிஞ்சுக்கிட்டும் புரிஞ்சுக்கிட்டும் சுத்தி என்ன நடக்குதுங்கிறத உணர்ந்துக்கிட்டும் இருந்தாலும் எதை பத்தி வெளியே பேசாம அத்தனையும் மனசுக்குள்ள அடக்கிக்கிட்டு சில விஷயங்களை சொல்லவும் முடியாம மெல்லவும் முடியாமல் சமாளித்துக் கொண்டிருக்கும் உன்னுடைய துணையை பற்றி நீ அறிந்ததை விட இந்த வராகியம்மா நான் அதிகமாகவே அறிவேன் என் செல்லமே. அவங்க உனக்கு துணையா கிடைச்சதும் உன் வீட்டுல உனக்கான உறவுகளாக இருக்கும் மனிதர்களும் நிச்சயமாக மிகவும் அபூர்வமானவர்கள் தான். சின்ன சின்ன காரணத்துக்காக அவர்கள் ஏதோ செய்த சின்ன சின்ன தவறுக்காக எல்லாம் அந்த நல்ல உறவை இழந்து விடாதே. அப்புறம் அனாதையாக தனிமையில் இருக்கக்கூடிய கஷ்டத்தை நீ அனுபவிக்க கூடாதுன்றதுக்காக தான் சொல்றேன். நீ எதை அதிகமாக நேசிக்கிறியோ அதை வச்சுதான் நான் உன்னை சோதிப்பேன். ஏன்னா நல்லவனா இருக்குதுன்றது எல்லாருக்கும் சாதாரண விஷயம். ஆனா கெட்டது நடக்கும் போதும் நம்ம ஆசைப்பட்டது கிடைக்காத போதும் நம்ம விரும்பிய விஷயம் நம்ம கூடவே இருக்க விஷயம் நம்ம விட்டு விலகும் போதும் நீ எப்படி நடந்துக்கிறன்றது தான் நான் உனக்கு சோதனையாக கொடுத்திருக்கேன். இனி எல்லா விஷயங்களும் ஒவ்வொன்றாக சரியாகும். உன் மனசுல இருக்கிற கஷ்டங்களையும் கவலைகளையும் சரி செஞ்சு உன்னை உயர்வான ஆளாக மிக நல்ல நிலைமைக்கு கொண்டு வர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. சில சமயங்கள்ல நீ பேசிக்கிறதுக்கு எதுவும் இல்லாம இருக்கலாம். ஒருவரை பார்த்து கொள்ள வாய்ப்புகள் கூட கிடைக்காமல் இருக்கலாம். ஆனால் நினைத்துக்கொள்ள ஏதாவது ஒரு விஷயம் இருக்கிறது தானே. உனக்கு நல்லது செஞ்சவங்களோ நட்புகளோ உறவுகளோ அவங்கக்கிட்ட உனக்கு பேச நேரம் இல்லைனாலும் அவங்கள போய் பார்க்கறதுக்கு உனக்கு வாய்ப்பு கிடைக்கலைனாலும் அவர்கள் உனக்கு செய்த நன்மைகளையும் நல்ல விஷயங்களையும் ஞாபகத்துல வச்சுக்கோ. எனக்காவது ஒரு நாள் அதை திருப்பி செஞ்சிடணுன்ற எண்ணம் எப்போதும் உனக்குள் இருக்கட்டும் என் செல்லமே. சில சமயங்கள்ல சில பேர் அவசரப்பட்டு வார்த்தைகளை குத்தி காயப்படுத்திடுவாங்க. அடுத்தவர் மனதில் ஈட்டியாய் இறக்கக்கூடிய வார்த்தைகளை பேசிட்டு அப்புறமா நான் தெரியாம செஞ்சுட்டேன்னு மன்னிப்பு கேட்பதில் ஏதாவது பயன் இருக்கிறதா? அதனால உன்னுடைய வலிகள் குறைய போவதும் இல்ல, நீ பேசின வார்த்தைகள் மனசுல அழிய போவதும் இல்லை. எது எப்படி இருந்தாலும் எல்லாரையும் சரின்னு ஏத்துக்கொள்ளக்கூடிய ஆளாக, இவங்க குணம் இப்படிதான், இவங்க இப்படிதான் இருப்பாங்கன்னு புரிந்து கொள்ளக்கூடிய ஆளாக நீ இருந்து விடு. உன் வாழ்க்கையில எதை சரி செய்யணும், எப்படி சரி செய்யணும், யாரை சரி செய்யணுன்ற விஷயங்களை எல்லாம் நான் அறிவேன் என் செல்லமே. புரியாதவங்களுக்கு கூட சில விஷயங்களை புரிய வச்சிடலாம். ஆனா நம்ம புரிஞ்சுக்க கூடாதுன்னு முடிவெடுத்துட்டு புரியாத மாதிரியே நடிக்கிறவங்களுக்கு எந்த விஷயத்தையும் புரிய வைக்க முடியாது. அதையும் மீறி நீ அவங்களுக்கு புரிய வைக்க முயற்சி செஞ்சினா அதன் மூலமாக நீதான் தேவையில்லாம உணர்ச்சி வசப்பட்டு கோபத்திற்கு ஆளாகுவாய். அப்புறம் அது உன்னை நீயே காயப்படுத்திக் கொள்வதற்கு சமமாகும். ஒருத்தர்கிட்ட ஒரு விஷயத்த ஒரு தடவை 2 தடவை சொல்லலாம். அவங்க கேட்க மாட்றாங்க, அதை செய்ய மாட்றாங்கன்னு தெரியும் போதே நீ சொல்லுவதை நிறுத்திவிடு. அவங்க சொல்லும்போது திருந்தாதவங்க பட்டுதான் திருந்துவாங்கன்னு இருக்கும்போது கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு அவர்கள் தானாகவே திருந்தட்டுவேன் செல்லமே. நீ எப்போதும் உன் சொந்த காலிலேயே நிக்க பழகிக்கணுமே தவிர அடுத்தவங்க வந்து யாராவது உனக்கு உதவி செய்வாங்க நல்லது செய்வாங்கன்னு எதிர்பார்த்து இருக்காதே. சில பேரு ரொம்ப அவசரத்துக்கு மட்டும் உன்னை தேடி வருவாங்க. அதே போல நீயும் தேவைப்பட்டால் மட்டும் வேற வழியே இல்லைனா மட்டும் அடுத்தவர்களின் உதவியை தேடிப்போ.
அப்படி நீ கேட்கும்போது யாராவது உனக்கு செய்ய மாட்டேன், உதவ மாட்டேன்னு மறுத்தாலும் அதற்காக நீ வருத்தமோ கோபமோ அடைய வேண்டாம். அவர்கள் உதவி இல்லாமலேயே உன்னால வாழ முடியும், ஜெயிக்க முடியும்னு அவர்கள் கண்ணு முன்பாகவே வாழ்ந்து காட்டிவிடு என் செல்லமே. யாரையுமே காயப்படுத்தாத உன்னுடைய புன்னகை எனக்கு மிகவும் பிடிச்ச விஷயம். அதே நேரத்துல மனசுல இருக்கிற காயங்களையும் கஷ்டங்களையும் மறைச்சிக்கிட்டு எல்லாரையும் பார்க்கும்போது நான் நல்லா இருக்கேன்னு சொல்றியே அந்த புன்னகை, அது எப்போதுமே பேரழகுதான். அப்படி எல்லாத்தையும் மறைச்சிக்கிட்டு மனசுல பாரமா இல்லாம ஒதுக்கி தூரமா போட்டுக்கிட்டு எப்போதும் சிரிக்கக்கூடிய மனநிலையோட சந்தோஷமாக நீரு. உறவுங்கிற விதையை விதைக்கும் போதே அதில் பிரிவு என்ற அறுவடை நாளும் எழுதப்பட்டு தான் எழுப்பப்படுகிறது. உன்னை சுத்தி இருக்கிற உறவுகள்ல யார் எப்போ உன்னை நெருங்கி வருவாங்க, யார் எப்போ உன்னை விட்டு விலகி போவாங்கன்னு உனக்கு தெரியாது. யாராவது நல்லா பேசுனாங்கன்னா அந்த அன்பில் மயங்கி போகவும் வேண்டாம். யாராவது உன்னை விட்டு பிரிஞ்சு போனாங்கன்னா அதை நினைச்சு வருத்தப்படவும் வேண்டாம். இருக்கும் வரைக்கும் நிஜத்தை நேசி. அவங்க உன்னை விட்டு பிரிஞ்சு போனா அந்த நினைவுகளை நேசி. உன் நெஞ்சம் இருக்கும் வரை எல்லாரையும் நேசிக்க தயாராகு. யாரையும் நேசிக்க மறக்காதே என் செல்லமே. உன்னை ஏமாத்துறவங்களுக்கு ஒரு விஷயத்த மட்டும் சொல்லிட்டு விலகிப்போ. இன்னைக்கு நான் ஏமாந்திருக்கலாம், நாளை நிச்சயமாக இன்னொருவர் மூலமாக நீ ஏமாற்றப்படுவாய்ன்னு நீ சொன்னாலும் சொல்லலைனாலும் அதை நிச்சயமாக நான் நடத்தியே தீருவேன். இந்த உலகத்துல நேரத்திற்கு தகுந்தாற் போல வேஷம் போடவும் அதை வைத்து நாடகம் ஆடவும் தெரியாததால் தானே இப்போது உன் வாழ்க்கை துன்பமானதாக இருக்கு. எத்தனையோ பேர் ஆளுக்கேத்த மாதிரி நேரத்துக்கு ஏத்த மாதிரி பேசி எல்லா விஷயங்கள்ல இருந்து தப்பிச்சுக்கிறாங்க, தான் நினைச்சதையும் நடத்திக்கிறாங்க. ஆனா இது ரெண்டுமே உனக்கு தெரியாம யதார்த்தமா அப்பாவித்தனமா வெகு குணத்தோட எல்லாத்தையும் நல்லது உண்மை நம்புகிற உனக்கு துன்பமும் கஷ்டமும் வந்து வந்து சேருதே நினைக்காத. நம்ம ஏதாவது செஞ்சா ஊர்ல உள்ளவங்க சிரிச்சிருவாங்க நினைச்சினா அப்புறம் உன்னால சிரிக்க முடியாது. உனக்கு என்ன தோணுதோ அதை நீ பாட்டுக்கு செஞ்சுட்டு போயிட்டு. நம்ம இதை செஞ்சா அடுத்தவன் கேலி செய்வான், அதை செஞ்சா சிரிப்பான், இதை செஞ்சா கோபப்படுவான், அதை செஞ்சா வருத்தப்பட்டு திட்டுவான், சண்டைக்கு வருவான் நினைச்சினா அப்புறம் நீ உன் வாழ்க்கையை வாழ முடியாது தானே. என்னதான் மலை போல மிகப்பெரிய அறிவு உனக்கு இருந்தாலும் பொறுமை இருந்தால்தான் அது நல்லதாக இருக்கும். அறிவுடன் கூடிய பொறுமைதான் உன்னை ஜெயிக்க வைக்கும். கடல் போல பணம் இருந்தாலும் அது அன்புக்கு ஈடாகாது என் செல்லமே. உன்னை பெத்தவங்க கிட்ட பேசும்போது நீ கொஞ்சம் நிதானமாகவே பேசு. அவங்க ஒன்றும் உன்கிட்ட கடன் வாங்கல, நீதான் அவர்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறாய் என்பதை மறந்து விடாதே என் செல்லமே. உன்னை பெத்தவங்க இந்த அளவுக்கு உன்னை வளர்த்து ஆளாக்கி படிக்க வச்சதுனாலதான் இன்னைக்கு தைரியமா அவங்க முன்னாடி இருந்து நீ பேசக்கூடிய ஆளாக நீ இருக்க. அவங்க உனக்காக செலவழிச்சதும் உனக்காக செஞ்சதும் எல்லா வகையிலும் உன்னை ஒரு கடனாளியாக தான் மாத்தி வச்சிருக்கு. அவர்கள் உனக்கு கொடுத்த அன்பை திருப்பி செலுத்திவிடு. அந்த கடனை வைத்து கொள்ளாதே என் செல்லமே. உன்னை பெற்றவர்களுக்கு நீ அன்பும் பாசமும் அரவணைப்பும் காட்டும் போது அதன் மூலமாக எல்லா விஷயங்களையும் என்னால சரி செய்ய முடியும். ஓய்வே இல்லாமல் கடின உழைப்பின் மூலம் தேனீயானது தேனை சேகரிக்குது. ஆனா மனுஷன் அதுக்குள்ள இருந்த தேனை திருடிடுறான். அப்படிதான் இருந்தாலும் அந்த தேனி எப்படி தேனை சேகரிக்குதுன்ற கலையை உனக்கு கத்துக் கொடுக்கறதே கிடையாது, கத்துக் கொடுக்கவும் முடியாது. அது அந்த திறமையையும் அந்த தகுதியையும் அதுக்குள்ள வச்சிருக்கு. தேனியிலிருந்து தேனை உண்டாக்குற அந்த கலையை நீ தெரிந்து கொள்ளாதவரை தேனீக்களுக்கு மரியாதை கொடுத்துதான் ஆகணும். ஏன்னா அதுகிட்ட ஒரு அற்புதமான திறமை இருக்கு. எல்லா இடங்களிலும் திறமைகளும் அற்புதங்களும் மதிக்கப்படும். நீ உன்னுடைய திறமையை சரியாக பயன்படுத்தி வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு முயற்சி செய். இந்த நல்ல நாளின் இரவுக்குள்ளாகவே நிச்சயமாக உனக்கான நல்லது நடத்தி முடித்து நாளை விடியலை உனக்கான சந்தோஷமான விடியலாக நான் அமைச்சு காட்ட போறேன்.